So guys, welcome back to Video Gaming channel. இன்னைக்கு நம்ம Free Fire விளையாட போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஈவெண்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் அடிச்சு தூக்கிடலாம். நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம போய் climb பண்ணிட்டோம். இப்போ மூஞ்சில் குட்டு போகிறோம். 15 மைனஸ் 17 மைனஸ் பண்ணிட்டான் அவன். பாருங்க ஒரே அடி ஸ்டார் மாதிரி தக்காளி சோறு. புத்தி விட்டுட்டாங்க. லாஸ்ட் டோக்கன் போட்ட ஷாட் 70 மைனஸ் அப்படி ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் என்ன கடிக்க போகுது அது காய்ஸ். ஓப்பி காய்ஸ். அது கேர்ள் ட்ரெஸ் கிடைக்குது காய்ஸ். ஓப்பி காய்ஸ். ஓப்பி போட்டோம். நம்மளுக்கு இன்னைக்கு ஓபியான ஒரு கேர்ள் ட்ரெஸ் கிடைக்குது. இந்த கேர்ள் ட்ரெஸ்ஸு பாய் ட்ரெஸ்ல கொடுக்க மாட்டாங்க. இது டிஜேல போட்டு போங்க. இதுங்களே எப்போ கொடுக்க போகிறாங்களோ. இந்த ஸ்கேட் போர்டு இந்த பிக் ஸ்கின் எல்லாம் ஜென்மத்தில் கொடுக்க மாட்டாங்க. இது எனக்கு கொடுத்தாங்களா? கொடுக்கவே இல்லை. ஏமாத்துறாங்க பாடு பசங்க. ஃபஸ்ட் நம்ம லக்கி ரன்ல ஸ்பின் பண்ணலாம் guys. போடு தானே போடு. எதுவுமே இல்லை. வாங்க நம்ம போய் டீச்சர்க்கு போட்டு பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம கனெக்ட் பண்ணது ஒன்று கற்றுக்குது ஸ்டோக் பண்ணிக்கலாம். டீச்சர்க்கு போட்டு பார்ப்போம். அந்த டீச்சர்க்கு வராது. ஏன்னா இது கேர்ள் ட்ரெஸ்ஸு. சரிங்க நம்ம கேரக்டர் போயிட்டு பொண்ணுங்களே அவ்வளோ வச்சுக்கல guys. ஓகே ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. எங்களுக்கு போட்டு பார்ப்போம். வரலாம் போட்டு பார்ப்போம். ஓகே பேண்ட்டு. ஸோ வேறு ஏதாச்சும் மிஸ் ஆயிடுச்சா? அவ்வளோண்ணா. வாங்க கைஸ் இதை வச்சு நம்ம விளையாடி பார்ப்போம். ஓகே கைஸ் அவ்வளோதான் நீங்களோட அப்டேட். இதுக்கு அடுத்த வீடியோனா இது எப்படி நல்லா இதாக விளையாடும் போது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். பாய் சைனிங் ஆஃப் வீடியோ கேமிங் சேனல்.